சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் செந்தில்குமார். காதலியின் புறக்கணிப்பு. இனி ஆறிப்போன தேநீர் பருகத் தேவையில்லை. அதிகாலை பொழுதில் கைபேசியை தடவியெடுத்து உரச எந்த அவசியமும் இல்லை. காலை சிற்றுண்டியை அம்மா கையால் கேட்டுச் சாப்பிட இனி எந்த தடையும் இல்லை. தங்கையின் அந்த சின்ன சின்ன கோபத்தை கூட இனி ரசித்து கொண்டே நகரலாம். அப்பாவின் அந்த அக்கறையான திட்டுக்களையெல்லாம் நின்று நிதானித்துவிட்டே கேட்டுச் செல்லலாம். வீட்டு வேலைக்கார அம்மாவின் அந்த பாத்திரங்கள் உருட்டும் சத்தத்தை கூட இனி சங்கீதமாகவே கண்டு மகிழலாம். தினமும் அழகாய் வந்து வழி அனுப்பி வைக்கும் அந்த பக்கத்து வீட்டு நாய்க்குட்டியை தடவி கொடுத்தே நேரத்தை கொஞ்சம் நீட்டிக்கலாம். அந்த கடிகார முட்களிடம் சண்டை ஏதும் வைத்து கொள்ளாமல் அங்கிருந்து அழகாய் புலம்பெயரலாம். கல்லூரிக்குள் செல்லும் முன்னே நண்பர்களோடு ஒரு சின்ன அரட்டையை அழகாய் அரங்கேற்றலாம். பெண் விரிவுரையாளரின் அந்த குரலை இனி ரசித்து கொண்டே பாடக்குறிப்புகளை எடுக்கலாம். சூட்டை இழந்த அந்த மதிய இடைவேளை உணவை கூட தயக்கமில்லாமல் தோழியுடன் சேர்ந்தே பகிர்ந்து சாப்பிடலாம். பேருந்தின் ஜன்னலோர மரங்களை இனி ஒவ்வொன்றாய் எண்ணிக்கொண்டே பயணிக்கலாம். ஒரே நொடியில் இத்தனையும் இழந்திருப்பேன். அவள் என் காதலை புறக்கணிக்காமல் விட்டிருந்தாள்.